என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. அந்தி மஞ்சள் நிறத்தவளை, என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ. அவள் வான்மேகம் காணாத பால்நிலா, இந்த பூலோகம் பாராத தேனிலா. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் பேரழகை. கண்ணோரம் ஆயிரம் காதல் கனி வீசுவாள், முந்தானை சோலையில் தென்றலுடன் பேசுவாள். ஆகாய மேகமாகி ஆசை தூறல் போடுவாள், நீரோடை போல நாளும் ஆடி பாடி ஓடுவாள். அதிகாலை ஊற்று அசைந்தாடும் நாற்று, உயிர் மூச்சாகி ரீங்கார் பாடுவாள். இந்த ராஜாவின் தோளோடு சேருவாள். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. அந்தி மஞ்சள் நிறத்தவளை, என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ. ஒரு அருமையான ஒரு அழகான எங்களுடைய அனிவர்சரி விழாவுக்கு வந்திருக்கிற எங்களுடைய அன்பு உறவினர்களை, உடன் பிறப்புகளை வருக வருகவென்று அன்போடு வரவேற்கிறோம். என்னென்னா சின்ன சின்ன நிகழ்வுகள் மட்டும்தான் நமக்கு என்னென்னா அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கும். அன்றைக்கி கூட நான் போன வாரம் ஒரு விழாவுக்கு போயிருந்தேன். ஒரே ஒருத்தங்களோட பர்த்டேக்கு 5 பேர் தான். அவ்வளோ ரசித்து அழகாக கேட்டுட்டு இருந்தாங்க. உண்மைக்குமே அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போது குடும்பம்னாலே எப்படி மகிழ்ச்சி தானே. நாங்கள் கூட அடிக்கடி சண்டைலாம் போடுவோம், நிறைய சண்டை போடுவோம். ஆனால் அதிக அன்பு இருக்கிற இடத்துல தான் அதிகமாக சண்டை இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். டென்ஷன் வந்துச்சுன்னா என்ன நடக்குன்னு தெரியாது. ஆனாலும் அது முன்னாடி கூட ஒருக்கா நாங்கள் பயங்கர சண்டை. அப்போ சண்டை போடும்போது ஒரு அழகாக ஒரு ரீல்ஸ் ஒன்று அனுப்பிவிட்டா. என்னென்னா, நீ சமாதானப்படுத்துவ என்று நானும், நான் சமாதானப்படுத்துவேன் நீயும் இருந்த இந்த விளையாட்டில் நிரந்தரமாக பிரிந்து விடுவோம் என்று எண்ணவே இல்லை என்று முடிஞ்சு போச்சு கதை. அப்படி தான் சமாதானங்கள் ஆகும். இப்போது இவ்வளோ வருஷம் 20 வருஷம் போனால் கூட அந்த அன்புக்கு என்றைக்குமே குறைவே கிடையாது. எனக்காக பொருந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உன்னை எழுதி, உனக்கு மாலையிட்டு வருஷங்கள் போனா என்ன போகாது உன்னோட பாசம். எனக்கு என் மேலதான் ஆசை இல்லை, உன் மேலதான் வச்சேன். என்ன ஊசி இன்றி நூலும் இன்றி நெஞ்சோடுதான் தச்சேன். எனக்காக பொருந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உன்னை எழுதி. பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தா, காணாத
கண்களை காண வந்தார். பேசாத மொழியெல்லாம் பேச வந்தார். பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார். பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தார். காணாத கண்களை காண வந்தார். பேசாத மொழியெல்லாம் பேச வந்தார். பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார். பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தார். இப்போ ஒரு அழகான குடும்பத்தில் ஒரு அழகான குழந்தைகள் வந்தால் எப்படி இருக்கும்? அது யோசுவா ஜோக்சன் மாதிரி குழந்தைகள் வந்தா சூப்பராக இருக்குங்களா? ஜோக்சன், உனக்கு என்ன வேணும்? அவனுக்கு தேவை ஃபுட்பாலாக இருந்தாலும் அதை பாட்டால் பதில் சொல்லுவேன். உனக்கு என்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்ட சொல்லு. புது இடம் புது மேகம் தேடி போவோமே. பிடித்ததை வாங்க சொல்லு, வெறுப்பதை நீங்க சொல்லு. புது இடம் புது ஆறு நீந்தி பார்ப்போமே. இருவரின் பகலிரவு, ஒரு வெயில் ஒரு நிலவு. தெரிந்தது தெரியாதது பார்க்க போறோமே. உலகென்னும் பரமபதம், விடிந்த பின் உயர்வு வரும். நினைத்தது நினையாதது சேர்க்க போறோமே. ஒரு வெள்ளி கொலுசு போல இந்த பூமி சினுங்கும் கீழே. அணியாத வைரம் போல அந்த வானம் மினுங்கும் மேலே. இப்போ என்னன்னா, என் மனைவிக்கு செடிகள்லாம் ரொம்ப ஆசை. அவள் செடியை பற்றி ஒரு பாட்டு பாடணும்ல ஜோக்சன்? பாடணும். பூனாத்து முகம் பார்த்து வெண்ணிலானான தாளாமத்தடம் பார்த்து வந்த வழி போக. பூனாத்து முகம் பார்த்து வெண்ணிலானான தாளாமத்தடம் பார்த்து வந்த வழி போக. சித்திரத்து சோல முத்துமணி மாலை முத்தத்தில தாரே. துக்கம் என்ன மானே, வண்ணமாவானவில்லி நாம் புடிச்சி வாரே. விண்ணிலே மீன் புடிச்சி சேலத்தச்சி தாரே. பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனு. குத்தக்குறையேது நீ நந்தவனத்தேரு. பூக்களை செடி கொடியின் பொருள் என்று நினைத்திருந்தேன். பூவை உன்னை பார்த்த பின்னே பூக்களின் மொழி அறிந்தேன். தலையணை என்பதெல்லாம் தலைக்கென்று நினைத்திருந்தேன். தலைவனை பிரிகையிலே தலையணை துணையறிந்தேன். தீப்பந்தம் போன்றவன் நான் தீபமென்று ஆகிவிட்டேன். புயலுக்கு பிறந்தவன் நான் தென்றலண்டு மாறிவிட்டேன். கருங்கல்லை போன்றவன் நான் கற்பூரமாகிவிட்டேன். சந்திரனை தொட்டது யார்? ஆம்ஸ்ட்ராங்கா, அது ஆம்ஸ்ட்ராங்கா. சத்தியமாய் தொட்டது யார்? நான் தானே, அது நான் தானே. கனவு தேவதையே, நிலவு நீதானே, உன்னிலும் நான் தானே. கனவு தேவதையே, நிலவு நான் தானே, உன்னிலும் நான் தானே.
உலகம் எனக்கின்று விளங்காதது, உறவே எனக்கின்று விளங்கானது. அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வி நிஜமானது. மாலை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. உன்னைத்தானே. ஒரு அருமையான, அதாவது நிறைய பேருக்காக நம்ம பாடியிருக்கோம், நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். அதுவும் மனைவிக்காக, இன்னைக்கு முழுக்க முழுக்க பாடினது மனைவிக்காக, உறவுகளுக்காக. அதுலேயும் குறிப்பாக என்னை ரொம்ப ரசிக்கக்கூடிய எங்கள் அத்தானுக்காக. அதனால தான் அவங்களுக்காக வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி, என்னால் வந்து இந்த உலகத்தில் வந்து அந்த ரசனையாளர்கள் இருக்கிற வரைக்கும் தான் ரசிக்கிறவங்க இருக்க முடியும். அதுதான் வந்து எப்போவுமே இந்த குடும்பத்தில் வந்து எப்போவுமே வந்து எந்த சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அந்த கடைசி வரைக்கும் அதெல்லாம் அப்படியே தூசி மாதிரி தட்டிட்டு அந்த அன்பை, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்கிறதே அந்த குடும்ப உறவுகள் தான். அதனால் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்கிறோம் அப்படிங்கிறதுல ஒரு மகிழ்ச்சி. அனைவருக்கும் என்னுடைய அன்பு வாழ்த்துக்கள்.